டாப் லோட் வாஷிங் மிஷினில் துணிகளை போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் ஒன்றுக்கு ஒன்று சிக்கிக்குதுங்க. இதில் எடுக்கிறக்கே 10 நிமிஷம் ஆயிடும். இதுக்காகவே ஆன்லைனில் ஒரு சூப்பர் ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேங்க. லாண்ட்ரி பால்ஸ் தான். 2 வீக்ஸாக யூஸ் பண்ணிட்டு தான் உங்கள் கூட ரிவ்யூ ஷேர் பண்ணுறேன். இதோட பாலோட ரேட் ஒன்று வந்து 12 ரூபா தான் வரும். நிறைய ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா லிங்க்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் டேரெக்டாக டிஎம் பண்ணுறேன். மிஷினில் ட்ரெஸ் போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் 2 பால் மட்டும் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ட்ரெஸ்ஸில் எடுத்து போட்டுட்டு ஃபைனலாகவும் 2 பீஸ் பால் மட்டும் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு துணி எந்த அளவுக்கு குவான்டிட்டி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எப்பவும் போல் லிக்விட் ஊற்றிட்டு என்ன ப்ரோக்ராம் செட் பண்ணுவீங்களோ செட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஜஸ்ட் 30 மினிட்ஸ் தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ட்ரெஸ் எடுக்கிறேன் பாருங்கள். ஒன்று தனித்தனியாக வருது. சீரியஸ்லி ஒர்த்து ப்ராடக்ட் தான். லாண்ட்ரி பால்ஸில் இருக்க கலர் ட்ரெஸ்ஸில் பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. எப்படி போடுறோமோ அப்படியே தான் இருக்கும்.